இன்ஸ்டலேஷன் வரும்போதுங்க, இனிஷியலா வந்து ஒரு ஃபர்ஸ்ட் 2, 3 காலம்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி முடிச்சுட்டோம். இதுல வந்து எங்களுக்கு கிரேன்ல வந்து தேர் வாஸ் எ மேஜர் சேலஞ்ச் இன் யூசிங் கிரெயின்ஸ்ங்க. ஏன்னா சின்ஸ் இட் இஸ் ஆன் த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஆஃப் த பில்டிங், ஸ்பான் வந்து 210 ஃபீட்டுங்க. ப்ளஸ் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து நான் கிரெயினை யூஸ் பண்ணி நான் வந்து இந்த சென்டர் பூம் போனேன்னாங்க. ஃப்ரம் த கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து அந்த சென்டர் ஆஃப் ட்ரஸ்ஸை வந்து நாங்கள் லிஃப்ட் பண்ணும்போது இட் வாஸ் நியர் அபவுட் எங்களுக்கு வந்து 300 ஃபீட் பூம் இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த இதை வந்து இந்த ட்ரஸ்ஸை வந்து லிஃப்ட் பண்ணுற மாதிரி ஒரு சேலஞ்ச் இருந்துச்சு. ஸோ இந்த பர்டிகுலர் கிரெயின்ஸ் வந்து இட் இஸ் நாட் நார்மலி அவைலபிள். ஸோ அந்த பிரிட்ஜோட கன்ஸ்ட்ரக்ஷனோட ஹெவி கிரெயின்ஸ் ஒன்று அவைலபிள் இருந்துச்சுங்க சென்னையில். ஸோ அந்த பர்டிகுலர் கிரெயின்ஸை வந்து சோர்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு வந்தோம். அந்த கிரெயினோட பர் டே ரெண்ட் வாஸ் 1.5 lakhs. அது இல்லாமல் செகண்டரி லெஃப்ட்டில் ஒரு கிரெயின், ரைட்டில் ஒரு கிரெயின், 2 கிரெயின் யூஸ் பண்ணாங்க இந்த எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கு. இந்த டோட்டல் பர் டே கிரெயின் சார்ஜ் வாஸ் 2.3 lakhs. இதுதான் வந்து பர் டே கிரெயின் சார்ஜஸ் ஃபார் திஸ் பர்டிகுலர் ப்ராஜெக்ட். இதை வச்சுட்டு தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.